ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஷ்டிகா விலாக்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து வீடு வந்து காலி பண்ணுறோம். ஏன் காலி பண்ணுறோன்னா, மாமா வந்து கோயம்புத்தூரில் தான் வந்தது ஒர்க்கு. நாங்கள் வந்து திருப்பூரில் இருக்கோம். ஏன்னா நாங்கள் இங்கே 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்தனால பழக்கன்றனால அப்படியே இங்கேயே இருந்துட்டோம். மாமா இங்கேருந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு போயிட்டு வரக்கு ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. இந்த 2 வருஷமாக ரொம்ப பஸ்லேயே போயிட்டு வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேயே வீடு பார்க்கலாம். வீடை வந்து பார்த்துட்டோம். சிங்காநல்லூரில் தான் வந்து பார்த்தோம். ரொம்ப நாளாக தேடி எங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆச்சு வீடு. நாங்கள் இப்போ இருக்க வீடு வந்து ரொம்பவே சின்னது தான். நாங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். பாதி இது எல்லாமே எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும் எடுத்து எல்லாம் செட் பண்ணணும். டேபிள் இருக்கிறது மட்டும் அப்படியே இருக்குது. மாமா வந்து மொபைல் சர்வீஸ் பண்ணுறனால அந்த டேபிள் ஃபுல்லாமே மாமாவோட திங்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால் எதுவும் கலைச்சிட்டோம்னா எதாவது மிஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு அதை அப்படியே இவகிட்ட சொல்லிட்டாங்க. பூட்டி எடுத்துருக்கலாம் அப்படின்ட்டாங்க. இந்த கட்டலை மட்டும் கழட்டணும். மற்றபடி பாதி ஜாமானை வந்து எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கொண்டே வெளியே வச்சிட்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி முந்தத்தினாலே வச்சிட்டேன். கொஞ்சம் காய்கறிகள் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிட்டோம். எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ட்ரம்மில் மட்டும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, பக்கத்தில் வந்து எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வீடு விட்டு போக மனசே இல்லை. எனக்கு இங்கே இருக்க எல்லாத்தையுமே ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையுமே வந்துட்டு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்க எல்லாமே செட் ஆனாங்க. எல்லோரும் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாங்க. அவங்களெல்லாம் விட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எல்லாமே அப்படியே கிளம்பிட்டோம். பாத்திரம்லாம் ஏற்றியாச்சு ஃபுல்லாக. எல்லாத்தையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பாய். பாப்பா வந்து எங்கள் அப்பாட்ட இருந்தானா யார்கிட்டையுமே வரமாட்டா. எப்படியோ வளர்க்க டைமை தூக்கிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பினோடனே பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு புது வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டில் இருக்க சத்யாவுக்கு போனோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ போகிற வீட்டில் வந்து துவைக்கிறதுல அந்த மாதிரி எதுவும் இல்லை, அப்பார்ட்மெண்ட் வீடு. அதனால சரி ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷின் நாங்கள் பார்த்துருந்தோம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் தான் நாங்கள் வந்து ஃபைனல் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து வேறு வாஷிங் மிஷின் பார்த்தோம். இது வந்து நார்மலாக எல்லாம் வச்சுருக்க மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இப்போ வந்து மாடல்னு சொல்லி சொன்னாங்க. இது யூஸ் பண்ணுறக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து எங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. அவங்களே கொண்டு வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து எங்கே வைக்கணும்னு கேட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து அன்பாக்ஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் முன்னாடியே வந்து வச்சுருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். இது தர்மாக்கோல்லாம் வச்சு ரொம்பவே நீட்டாக பேக்கிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த கவர் எடுக்க முடியுமான்னு பார்த்தேன். இந்த அட்டைப்பெட்டி எடுத்தால் தான் அதை எடுக்க முடியும். என்னால் தூக்க முடியலன்னு சொல்லிட்டு மாமா தான் வந்து எடுத்தாங்க. பார்த்தா வாஷிங் மிஷின் திரும்பி பின்னாடி பக்கம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. சொல்லிட்டு அந்த கவர்லாம் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். பேக்கில் எப்படியோ வந்துட்டு எந்த ஒயரும் இல்லை. சஷ்டி வந்து ஏதோ நோண்டுற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. நீட்டாகவே இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்து தான் நாங்கள் வாங்கினோம். ஓப்பன் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கா, உள்ள அவங்க சொன்ன எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து மேலே மூடி இதுக்கு எல்லாமே கவர் பண்ணி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. உள்ளே வந்து பைப்பு கொடுத்துருந்தாங்க. ப்ளக் ஒயர் இருந்துச்சு. இது வந்து துணி வந்து வாஷ் பண்ணும்போது வச்சு ப்ரெஸ் பண்ணணுமாமா சொன்னாங்க. நீ வாஷ் பண்ணி பார்க்கும்போது தான் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்கியிருக்கோம். எனக்கு அவ்வளோவா இதை பற்றி தெரியாது. ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த அண்ணா சொல்லி கொடுத்ததில். இன்னொன்று அந்த சொல்லி கொடுக்குறதுக்காக எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு அண்ணா வருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அண்ணா வந்து நாளைக்கு வருவாங்களாம்மா. டெலிவரி ஆகிட்டு மறுநாள் வந்துட்டு அவங்க வருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் சத்யாவில் ஃப்ரிட்ஜு வாங்கியிருந்தோம். ஃப்ரிட்ஜுக்கு வந்துட்டு அப்படி தான் சொன்னாங்க. நெக்ஸ்ட் டேவே அண்ணா வந்து என்னென்ன யூஸ் பண்ணணும், எப்படிலாம் திங்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் வந்து சத்யாவில் வந்துட்டு ஒவ்வொரு பொருளாக வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் நாங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கினோம். கோயம்புத்தூருக்கு வந்துட்டு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம் சத்யாவில். ப்ராடக்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக தான் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம இப்போ சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்களே பார்த்து பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம போனே நம்மளோட அமௌண்ட் இவ்வளோன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கு உண்டானதாக பெஸ்ட்டாக வந்துட்டு நல்லா பார்த்து சொன்னாங்க. திருப்பூர் சக்தியால் வந்து எனக்கு தெரிஞ்ச அண்ணா இருக்காங்க. அவங்க வந்துட்டு நான் கேட்டேன், இந்த மாதிரி இந்த வாஷிங் மிஷினே பாருங்கன்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. அந்த அண்ணா சொன்ன மாதிரியே தான் இப்போ கோயம்புத்தூர் உள்ள அண்ணாவும் இது பெஸ்ட்டாக இருக்கும், உங்கள் ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக தான் எல்லாம் பேசி கஸ்டமர்லாம் எப்படி அட்டென்ட் பண்ணணும்னு சூப்பராக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்பவே நல்லா மனசுக்கு திருப்தியாக பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு ஏற்ற அமௌண்ட்டில் எல்லாமே பண்ணித்தராங்க சத்யாவில்.
இந்த மூடி இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அண்ணா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம துவைச்சி பார்க்கும்போது தான் நம்ம எல்லாம் அப்படியே பழகிக்கலாம். நார்மல் ஹெவியை வந்து ஊற வைக்கிறதுக்கு வந்து 45 மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வேணாலும் அதில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்து நம்மளுக்கு துணி துவைச்சி கொடுத்துரும். வாஷ் பண்ணும்போது வாஷில் வச்சுக்கலாம். தண்ணி வெளியே விடும்போது ட்ரை பண்ணோம்னா தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிடும். ட்ரையிங் டைம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்காங்க. அது வந்து சூப்பராக ட்ரை பண்ணி கொடுக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா தான் எனக்கு தெரியும். நான் ஃபஸ்ட் டைம் இது இப்போ தான் யூஸ் பண்ண போகிறேன். துணியில் உள்ள அழுக்கெலாம் வந்து அதில் சேர்ந்துடும். நம்ம எடுத்து வெளியே வேணாலும் கொட்டிட்டு மறுபடியும் மாட்டி விட்டுக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து செட் பண்ணிட்டோம். இப்படி தான் வந்து நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ப்ளக் பாயிண்ட் வந்து இங்கே தான் இருக்கனால நாங்கள் இங்கே மாட்டிட்டோம். இது வந்து பைப் கனெக்ஷன் வந்து கொடுத்து வேணாலும் பண்ணிக்கலாம். மீதி தண்ணி வந்து நம்ம ரெஸ்ட் ரூம்லேயே அப்படியே விட்டுறலாம். வேணாலும் தண்ணி நம்ம மோந்து ஊற்றிற மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை பைப் கனெக்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம். 2 மெத்தடில் தான் நாங்கள் வாங்கினோம். இன்னொரு வாஷிங் மிஷினில் பார்த்திங்கன்னா பைப் கனெக்ஷன் மட்டும் தான் கொடுக்கணும். அது தேவையான தண்ணி எடுத்துக்கும். இது அப்படி இல்லை, நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கணும். லிக்விடு, சோப் பவுடர் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தண்ணி வந்து பைப் கனெக்ஷனும் பண்ணிக்கலாம். அப்படியே ஊற்றி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். வந்து நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்துட்டு ட்ரை பண்ணி கொடுக்கும். ட்ரை வந்து நல்லா பண்ணி கொடுத்துருது. நம்ம துணி காய போட்டு 1 ஹவர்லேயே வந்து நம்ம துணி எடுத்துடலாம். அந்தளவுக்கு நல்லா சூப்பராகவே ட்ரை பண்ணி கொடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.